ஹலோ காய்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல எந்த வீடியோ பத்தி பார்க்க போறோம்னா வெத்தலை கஷாயம் பத்தி தான் வந்து பார்க்க போறோம். எதுக்காக இந்த டைம்ல வந்து வெத்தலை கஷாயம் பத்தி நீங்க வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து இதுக்கப்புறம் வந்து பனிக்காலம் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா? ஸோ நம்ம எல்லாருக்குமே வந்து கண்டிப்பா கோல்டு, ஃபீவர் இதெல்லாமே வந்து போக வராதுன்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த சுச்சுவேஷன், இந்த கொரோனா சுச்சுவேஷன் நம்மளால ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் வந்து சேஃப்டியா போயிட்டு வர முடியாது இல்லையா? ஸோ அதனால தான் வந்து நான் இன்னைக்கு உங்களுக்கு வெத்தலை கஷாயம் வந்து நான் செஞ்சு காட்ட போறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னா வந்து ஜஸ்ட் வெத்தலை தான். இன்னைக்கு நான் சும்மா எங்க வீட்டில் இருக்கிற வெத்தலையே வந்து எடுத்துக்க போறேன். பட் நீங்க வந்து பக்கத்துல இருக்க கடையில எல்லா இடத்துலயுமே வந்து இதெல்லாம் அவைலபிளா கிடைக்கும். நம்ம பூஜை ரூம்ல கூட வச்சிருப்போம் இந்த வெத்தலை எல்லாம் எப்பவுமே. ஸோ அந்த மாதிரி ஒரு 4-5 வெத்தலை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ பெரிய வெத்தலையாவே எடுத்துக்கலாம், ப்ராப்ளம் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி 10 to 12 மிளகு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா மிளகும் வந்து சளியெல்லாம் சரி பண்ணும் இல்லையா? அதனால வந்து 10-12 மிளகு வந்து நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு பிஞ்ச் வந்து நம்ம சீரகம் எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்சை விட கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த மிளகையும் சீரகத்தையும் வந்து நம்ம நசுக்கி நம்ம பாய்லிங் வாட்டரில் வந்து போட்டுட்டு வெத்தலையும் பிச்சு போட்டு நம்ம கொதிக்க வைக்கணும். அதை எப்படி பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன். இப்போ அந்த மிளகையும் சீரகத்தையும் போட்டு நல்லா வந்து நசுக்கிக்கலாம். அப்போதான் அந்த சாறு வந்து நம்ம கஷாயத்தில் நல்லா இறங்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இதை போட்டு இந்த மாதிரி வந்து நசுக்கிக்கிறோம். உங்ககிட்ட துளசி இருந்தாலும் நீங்கள் துளசியை போட்டுக்கலாம். இந்த மாதிரி இருக்கு இல்லையா, வீட்டில் வந்து துளசி இருந்தாலும் நீங்கள் துளசியை கூட போட்டுக்கலாம். அதுவும் நல்லா இருக்கும், சளி அதுவும் சரி பண்ணும். கேஸ் ஆன் பண்ணிடுங்க. ஆன் பண்ணிட்டு 2 டம்ளர் தண்ணி வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி 2 டம்ளர் தண்ணி வந்து ஊத்திக்கோங்க. இந்த மிளகு சீரகம் நம்ம நசுக்கி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் நீங்க போட்டுக்கோங்க உள்ள. இந்த மாதிரி அந்த வெத்தலையை வந்து நீங்க பிச்சு போட்டுக்கோங்க. ஃபுல்லா போட்டு அது அந்த அளவுக்கு இருக்காது. நம்ம அதனால அது சாறு நல்லா இறங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி வந்து வெத்தலையை வந்து பிச்சுக்கலாம். பிச்சுட்டு அதுக்குள்ள நீங்க போட்டுட்டீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா அது அந்த ஹாட் வாட்டர்ல வெந்து அதோட சாறு நல்லா அந்த தண்ணியில வந்து நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்றி இருக்கோம். அது நல்லா கொதிச்சு 1 டம்ளரா சுண்டுற வரைக்கும் நம்ம இதை கேஸ்லயே வைக்கணும், ஓகேவா? ஏன்னா அப்போதான் இது வந்து நல்லா அந்த வெத்தலையோட சாறு, அந்த மிளகு சீரகத்தோட சாறுலாம் வந்து அந்த தண்ணியில இறங்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கம்மியானதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மளோட வெத்தலை கஷாயம் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை நீங்கள் வந்து 2 days வந்து கண்டினியூஸாக குடிச்சிங்கன்னா உங்களோட சளியெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடும். நீங்கள் சளியை வந்து எப்பவுமே வந்து அப்படியே வந்து ஸ்வாலோ பண்ணிடாதீங்க. அது வந்து வெளியில் ஸ்ப்ளிட் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து அது உங்களுக்கு ஃபுல்லாக வந்து சரியாகும். ஸோ இந்த வெத்தலை கஷாயம் குடிச்சிட்டு உங்களுக்கு என்ன எஃபெக்ட்ஸ் தெரியுதுன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.